வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி சமோசா சுண்டல், வடை சுண்டல். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் லாஸ்ட் வீடியோவில் பர்ஃபெக்ட் ஸ்ட்ரீட் ஸ்டைல் சமோசா எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி கொஞ்சம் வெள்ளை பட்டாணி எடுத்திருக்கேன். இதை ஒரு 8 hours நல்லா ஊற வச்சுக்கணும். ஊற வச்ச இந்த பட்டாணியை குக்கரில் போட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கணும். இந்த பட்டாணி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குழையாமல் வேக வச்சு எடுத்துருக்கணும். இப்போது இந்த கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டோவில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடானதும் இதில் ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் இதிலே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த கிரேவியை ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். ஏன்னா இந்த வெங்காயம் தக்காளி வெட்டுற வேலைலாம் கிடையாது. இது கூட நான் வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள் சேர்ந்துருக்கு. உங்ககிட்ட இந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் தனித்தனியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வேக வச்ச பட்டாணியை இந்த தண்ணியோடு சேர்த்துக்கணும். என்கிட்ட வீட்டில் இந்த பட்டாணி 100 கிராம்ஸாக இருந்துச்சு. இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணும்போது ஃபுல் லாக்டவுனில் இருந்தோம். ஸோ வீட்டில் இருக்க குவான்டிட்டியை வச்சு தான் செஞ்சுருக்கேன். இந்த 100 கிராம்ஸ் பட்டாணிக்கு 2 பிளேட் ரெடி பண்ணலாம். இந்த கிரேவிக்கு திக்னஸ் கொடுக்கறதுக்காக நான் இன்றைக்கி ஒரு கப்பில் 1 ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்ல லம்ஸ் இல்லாத மாதிரி கரைச்சிட்டு இந்த கிரேவிக்குள்ளே சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி செஞ்சு காட்டிகிட்ருக்கேன் இந்த சமோசா சுண்டல், வடை சுண்டல் ரெசிபி பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் அண்ணா அரங்கம் வெளியில் ஒரு சுண்டல் கடை இருக்குது. அவங்க கிட்ட 2 ஐட்டம் தான் கிடைக்கும். ஒன்று சமோசா சுண்டல், இன்னொன்று வடை சுண்டல். அந்த கடையில் பார்த்திங்கன்னா இந்த சுண்டல் ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இந்த லாக்டவுனில் ஈவினிங்கில் கிடைக்கிற இந்த மாதிரி சுண்டல் சாட் ஐட்டம்ஸ் கடைலாம் க்ளோஸில் இருக்கும். ஆனால் இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தால் போதும், நம்மளே வீட்டில் சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கரம் மசாலா சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கடலை மாவு கரைச்சி சேர்த்துருக்கிறதால நம்ம கிரேவி கொஞ்சம் திக்னஸ் ஆகிருக்கு. நமக்கு வேணும்னா இந்த பட்டாணியை கூட கொஞ்சம் மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கலாம். நம்ம கடலை மாவு சேர்த்துருக்கிறதால இந்த கிரேவி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நம்மளோட சூப்பரான பட்டாணி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போது சர்வ் பண்ண போகிறோம். நான் செஞ்ச குவான்டிட்டிக்கு இன்றைக்கி எனக்கு 2 பிளேட் தான் கிடச்சிது. சைட் பை சைடு நான் என்ன பண்ணிக்கிட்டேன், சமோசாஸும் ஃப்ரை பண்ணி வச்சுக்கிட்டேன். வடை சுண்டலுக்கு பார்த்திங்கன்னா மசால் வடை எடுத்துக்கணும். நாங்கள் இன்றைக்கி வீட்டில் வாழைப்பூ வடை செஞ்சுருந்தோம். ஸோ மசால் வடையும் வாழைப்பூ வடையும் ஒரே டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி வாழைப்பூ வடை கொஞ்சம் எடுத்துக்கிறேன். ஒரு பிளேட்டில் பார்த்திங்கன்னா இந்த சுண்டல் போட்டுட்டு 2 சமோசாவை உடச்சி சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு பிளேட்டில் 2 மசால் வடையை உடச்சி சேர்த்துக்கலாம். ஃபைனலாக இதுக்கு மேலே சாப் பண்ண வெங்காயம் கொத்தமல்லி சேர்த்துட்டோன்னா நம்ம சூப்பரான சமோசா சுண்டல், வடை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன இந்த காஞ்சிபுரம் சுண்டல் கடையில் பார்த்தீங்கன்னா இந்த கிரேவி நல்லா ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிச்சுட்ருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சமோசா மசால் வடை ஃப்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம ஒரு பிளேட்டு சமோசா சுண்டல் ஆர்டர் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா கொதிக்க கொதிக்க கொடுப்பாங்க, சூடெல்லாம் கிடையாது. அதுக்கும் மேலே நம்ம 1 ஸ்பூன் வாயில் வைக்கிறதுக்கே 10 நிமிஷம் ஆகும். ஏன்னா அது ஆடுறதுக்கே அவ்வளோ நேரம் ஆகும். அந்த கடையில் கண்டிப்பாக சாப்பிட்டுருக்கவங்களுக்கு தெரியும், இந்த நம்மளை அப்படியே இழுக்கும். நம்மளும் அவசரத்தில் ஸ்பூன் எடுத்து வாயில் வச்சுருவோம். இது வரைக்கும் வாய் சுட்டுக்காமல் சாப்பிட்டவங்களே கிடையாதுங்க. ஏன் சொல்கிறேன்னா நம்ம வீட்டில் கூட இந்த மாதிரி சூடாக சர்வ் பண்ணும்போது அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.